பிரியாணி தான் பார்க்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, நட்சத்திரப்பூவு, கல்பாசி, பிரியாணி இலையை சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்துட்டு 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்க அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மஷ்ரூமை நான் சேர்த்துக்கிறேன். மஷ்ரூமை நான் நல்லா கழுவி மேலே இருக்கிற தொலியெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மஷ்ரூமுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. 2 கப்பு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். 200 கிராம் பாஸ்மதி ரைஸ் நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. கொஞ்சம் போல் புதினா, கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ நம்ம ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் மெல்ல கலந்து விடுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், பாஸ்மதி ரைஸில் மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரியாக டேஸ்டியாக வந்திருக்கு. நல்லா சிம்பிளான ரெசிபி. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ரெசிபி ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே செய்யலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறந்துடாமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.